கொடைக்கானலுக்கு வந்ததுக்கான முதல் காரணம் என்ன? விவசாயம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். நான் என்ன பண்ணேன், ஒரு 3 ஏக்கர் ஒரு இடம், இந்த இடத்த அரேஞ்ச் பண்ணிட்டு பட்டாணி, பீன்ஸ் அண்ட் முள்ளங்கி இதெல்லாம் இப்போ போட்டிருக்கோம். இதை பற்றி எந்த ஒரு பேக்ரவுண்டும் எனக்கு தெரியாது. இது எந்த சீசனில் போடணும், இதுக்கு என்னென்ன உரம் போடணும், இதெல்லாம் நான் வந்து கற்றுக்கிட்டு அப்புறம் செய்ய ஆரம்பித்தேன். இந்த 60 நாள் கிராப், 90 டேஸ் கிராப் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சும்மா ஈஸியாக வாயில் சொல்லிடலாம். ஆனால் அந்த 90 நாள் நிறைய வேலை இருக்கும், கொஞ்சம் நெஞ்ச வேலை இல்லை. அதுக்கான ஊதியம் வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு கிடைக்கணும். நம்ம காய்கறிக்கான விலையை ஏன் நம்ம நிர்ணயிக்க முடியல? உழைப்பு நம்மளுது, விதை நம்மளுது, இடம் நம்மளுது, எல்லாமே நம்மளுது. ஆனால் விலை மட்டும் அவங்க சொல்கிறது அப்படிங்கிற கான்செப்ட் வந்து என்னால் ஒத்துக்கவே முடியல. வண்டி வந்து தார், நான் சென்னையில் டிரைவ் பண்ணுறதுக்கு தான் வாங்கினேன். சத்தியமாக இது வந்து பிளான் பண்ணியே வாங்கலை. பட் இப்போ நான் வந்ததுக்கப்புறம் என் கூடயே ட்ராவல் ஆகிறது, எங்கேனாலும் ரோடே இல்லைனாலும் எனக்கு கொண்டு போகிறது வந்து என்னோட ஜீப் தான். ஸோ எனக்கு அந்த ட்ராவல் ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து மண்ணை நோண்டுறதோ இல்லை வந்து பூமியை கிளறதோ விஷயம் இல்லை. இது வந்து ஆத்மார்த்தமான ஒரு விஷயம், மனசு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். எனக்கு இங்கே ரொம்ப நிம்மதியாக இருக்குது, எனக்கு இங்கே ரொம்ப திருப்தியாக இருக்குது. விவசாயத்தை வந்து இனிமேல் நான் விடுறதா இல்லை.